கொடுங்க அது இதை கையில வச்சுக்கோங்க. பழத்தை வேண்டாம் கொடுங்க. இங்க வா பழத்தை கொடு. அது ஒண்ணும் பண்ணாது, நான் இருக்கேன் வா. நீங்க பிடிச்சிட்டு கொடுங்க, சும்மா கையில கொடுங்க. கையில வச்சுக்கோ கொடு. வா வா கொடு. வா சும்மா கொடு கொடு கொடு. அது கொடுக்காது, அந்த பழத்தை ஒதுக்கி வச்சுக்கணும். 2 பக்கமும் பை இருக்கு, அந்த பைக்குள்ள ஒதுக்கி வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கைக்கு சாப்பிடுங்க. வா வா கொடு. சும்மா கொடுக்கட்டும். தைரியம்